வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வீட்டில் இருந்துக்கிட்டே ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணுற மாதிரி ஒரு ஆப் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. அந்த ஆப்பில் தான் ஆப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதை கண்டிப்பாக நீங்களும் யூஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிங்க. முதல்ல நம்ம ஆப்புக்குள்ளே போயிடுவோம். ஆப்புக்குள்ளே போனால் முதல் ப்ரொஃபைல் பிக்சர் இப்படி தான் வரும். நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணாலே உங்களுக்கு வெல்கம் போனஸாக 50 ரூபீஸ் கொடுத்துருவாங்க. 50 ரூபீஸ் வந்து நீங்கள் டெய்லி ஆப்பை நீங்கள் இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். அன்இன்ஸ்டால் பண்ணாமல் வச்சு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தால் நீங்கள் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். வேலெட்டில் போய் பார்த்துக்கலாம். இந்த வெல்கம் போனஸ் எனக்கு 50 ரூபீஸ் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். அடுத்து லக்கி டாஸ்க், அடுத்து லக்கி மணி 72 ரூபீஸ்ன்னு இருக்கா. ஃப்ரீடம், அதை நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்டிவில் வந்தால் அதையும் நீங்கள் ஃப்ரீடம் பண்ணி நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம். ஊடல் அடிக்கடி பிளாக் ஆகுதுன்னு பார்க்காதீங்க, நெட்வொர்க் ப்ராப்ளம். கீழே லக்கி டாஸ்க் அப் டு, அதாவது டாஸ்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10,000 காயின்ஸ் தருவாங்க. அந்த காயின்ஸை நீங்கள் மணியாக சேஞ்ச் பண்ணி அதையும் நீங்கள் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். அடுத்து டாஸ்க்கு நிறையா டாஸ்க் கொடுப்பாங்க கைஸ், அதே நீங்கள் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு காயின்ஸ் தருவாங்க. அடுத்து டெய்லி செக்இன் ரிவார்டு. என்னடா பிளாக் கலரில் பிளாங்காக இருக்குன்னு தெரியாதீங்க, இன்டோர் பிளாக்லாம் பாதி வீடியோ அப்படி தான் இருக்குது கைஸ். ஆனால் ஆப்பை நீங்கள் கண்டிப்பாக இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் டெய்லி செக்இன் ரிவார்ட் டிக் காட்டியிருக்கு, எனக்கு டிக் சிம்பிள் போட்டிருக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து செக்இன் ஆப்ஷன் காட்டும். நீங்கள் ஆல்ரெடி செக்இன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அப்படின்னா தான் நீங்கள் ஆப்பை ஒர்க் பண்ணுறீங்கன்னு அர்த்தமாகும். அடுத்து டெய்லி லாட்ரி ரிவார்டு, அதாவது லாட்ரினா அதுக்குள்ளே போனாலே நீங்கள் 2 வாட்டி ஒரு நாளைக்கு 2 வாட்டி ஸ்பின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்பின் பண்ணுறதுல உங்களுக்கு லக்கியில் எது வருதோ அது உங்களுக்கு கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் காயின்ஸ் தான் வரும். அடுத்து கீழே வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும் கைஸ், டவுன்லைன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணி நீங்கள் ஒரு டீம் மாதிரி லீட் பண்ணிங்கன்னா அவங்க ஒர்க் பண்ணுறத பொறுத்து அதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு டீட்டெயில் அதிலே கொடுத்துருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆடுறதை பொறுத்து உங்களுக்கு மணி வரும் கைஸ். அடுத்து ரெஃபரர், நீங்கள் யாருக்காச்சும் ரெஃபர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், ரெஃபர் பண்ணுங்கள். அவங்க இன்ஸ்டால் பண்ணால் உங்களுக்கு அதை வச்சு மணி ஒரு ரெஃபர், அதாவது நீங்கள் ஒரு ஆள் ரெஃபர் பண்ணால் உங்களுக்கு 50 ரூபா வரும் கைஸ். அடுத்து வின் போனால் இதில் நிறைய ஆப் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு மணி, அதாவது ஆப்போட எம்பியை பொறுத்து உங்களுக்கு வரும் கைஸ். மேக்ஸிமம் எனக்கு அது மாதிரி நான் எடுத்திருக்கேன். அடுத்து வேலெட்டில் வந்து வித்ட்ரால் பண்ணிங்கன்னா வித்ட்ரால் மினிமம் அமௌண்ட் வந்து 1 ரூபா கைஸ். மேக்ஸிமம் வந்து 400 ரூபா பண்ணிக்கலாம். வாரத்தில் 7 நாளும் ஒர்க்கில் இருக்கும், நீங்கள் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். நீங்கள் மணி ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். அடுத்து ப்ரூஃப் ஏர்னிங் ரேங்கிங், அதுக்குள்ளே போய் பார்த்தா உங்களுக்கு அதோட டீட்டெயில் புரியும் கைஸ். இதான் கைஸ் இந்த ஆப். லைக் பண்ணுங்கள் கைஸ், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு ஆப்போட சந்திக்கிறேன் கைஸ். தேங்க்யூ.